ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் சமையல். இன்னைக்கு நான் பார்க்க போகிறது ஒரு வீட்டு வைத்தியம். இது வந்துட்டு ஒரு மூலிகை தேநீர். இந்த மூலிகை தேநீர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை சளி, காய்ச்சல், வறட்டு, இருமல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா 3 நாளில் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த ஆரோக்கியமான மூலிகை தேநீர் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலுக்கு இப்பதான் முதல் முறையா வரீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்லையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க, இப்போ இந்த மூலிகை தேநீர் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல வந்துட்டு 2 டீஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். இது வந்து முழு தனியா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு 10 மிளகு சேர்த்திக்கோங்க. ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துறேன். இது வந்துட்டு காஞ்ச இஞ்சியோட தூள், சுக்குத்தூள். சுக்குத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இஞ்சியோ ஒரு சின்ன துண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 10 துளசி இலை சேர்த்துறேன். இது வந்துட்டு கருந்துளசி. கருந்துளசினா என்ன அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி தண்டு வந்துட்டு டார்க் கலர்ல இருக்கும். கருந்துளசி, கிருஷ்ண துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லது, கொஞ்சம் காரமா இருக்கும் நார்மல் துளசியை விட. இதே தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட இல்லைன்னா நார்மல் துளசி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட துளசி இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு திருநீற்று பச்சிலை கிடைச்சதுன்னா அது போடலாம். அது இல்லைன்னா கற்பூரவள்ளி தலை இருந்துச்சுன்னா அது கூட போடலாம். இது எதுவுமே கிடைக்கலன்னா நீங்கள் புதினா தலை கூட போடலாம். ஆனால் புதினால அவ்வளோ எஃபெக்ட் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் புதினா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஸ்மெல் பண்ணிங்கனாலே அவ்வளோ நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் இருக்கும் இது மோந்து பார்த்தாலே. இப்போ ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம அரைச்ச இந்த பொடியை வந்துட்டு இதில் சேர்த்திடுங்க. இப்போ இது வந்துட்டு நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அப்படியே நம்ம போட்ட மருந்து பொருளோட அந்த சாரம்லாம் இறங்கணும் இந்த தண்ணியில. அதனால நல்லா கொதிக்க விடணும் ஒரு 5 மினிட்ஸ். இது வந்து கிட்டத்தட்ட பாதியா சுண்டிடணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சுக்கு மல்லி காஃபி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம இது செய்யறோம். நம்ம இதுல சேர்த்திருக்கிற எல்லாமே சளியை வந்துட்டு முறிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே. உங்களுக்கு வந்து வறட்டு, இருமல், தொண்டை எரிச்சல், நெஞ்சு சளி, இல்லை லேசான காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி வச்சு நீங்க வந்துட்டு ஒரு வெதுவெதுப்பாவோ இல்லை சூடாவோ குடிக்க முடிஞ்சதுன்னா சூடா குடிங்க. காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, 2 வேளை நீங்க குடிக்கலாம். இதை ஒரு 3 நாள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு உடனடி ரிலீஃப் கிடைக்கும். இது வந்துட்டு சளியை வந்துட்டு நல்லாவே வெளியில எடுத்துட்டு வந்துடும். சளி, இருமல் இருக்கும்போது தான் இது குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க பொதுவாகவே இந்த மாதிரி அப்பப்போ வச்சு குடிங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. உங்களோட எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு இந்த தேநீருக்கு உண்டு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கலர் மாறிச்சு பாருங்க, நம்ம போட்ட பொருள் எல்லாம் சேர்ந்து. இப்போ இதை வந்துட்டு நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச இதை வந்துட்டு வடிகட்டிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு கிளாஸ்க்கு மாத்திடலாம். இதில் வந்துட்டு நீங்கள் சர்க்கரை சேர்த்த வேண்டாம். நீங்கள் வந்துட்டு வெல்லம் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்தலாம், கருப்பட்டி கூட சேர்த்தலாம், இல்லைன்னா ஹனி சேர்த்திக்கோங்க. இதில் வெள்ளை சர்க்கரை சேர்த்த வேணாம். இதில் இப்போ நான் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்த போகிறேன். இதில் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா சுட சுட உங்களால் குடிக்க முடிஞ்சதுன்னா ரொம்பவே நல்லது, இல்லைன்னா வெது வெதுப்பாக குடிங்க. நம்மளோட ஆரோக்கியமான மூலிகை தேநீர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஆரோக்கியம் மட்டும் இல்ல, சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதை கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது பயன் கொடுத்துச்சா அப்படின்னு எனக்கு கண்டிப்பா ஃபீட்பேக்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். பை பை.